நம்ம இப்போ ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆப்பிள் ப்ராடக்ட் தான் நம்ம வாங்கியிருக்கோம். இங்கே பாரு, ஆரோ மார்க் இருக்குது. இதை விட கவனிக்காமல் ஓடிக்கிட்டே இருந்தோம். சூப்பராக ஆரோ மார்க் கொடுத்துருக்கான். நாம் இப்போ வாங்கியிருக்கிறது ஐபேட் ஏர் 4th ஜென்ரேஷன் வாங்கியிருக்கோம். இப்போ இதை தான் நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம். சூப்பர். அது விரிச்சோம்னா கேக் டப்பா மாதிரி அழகாக பேக் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நம்ம ஸ்டூடெண்ட் ஆஃபர் அதில் தான் நம்ம வாங்கியிருக்கோம். அதனால் நமக்கு ஏர்பேட் அதோட சேர்த்து நம்ம பென்சிலையும் வாங்கியிருக்கோம். இது தனி, இதுதான் ஃப்ரீ. சூப்பர்ல, ஐபேட் ஏர். அதனால அழகாக வந்துடும். இது என்னன்னா, நம்ம வாங்கின கலர், நம்ம என்ன கலர் ஐபேட் வாங்குகிறோமோ அந்த கலர் பாக்ஸ் தான் நமக்கு கிடைக்கும். இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னா, ஐபேட், அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்டிக்கர் அதிசயம், அப்புறம் சார்ஜிங் கேபிள், யூஎஸ்பி கேபிள், அவ்வளோதான். வேறு எதுவும் இல்லை பாக்ஸில். நம்ம வாங்கினது வந்து ரோஸ் கோல்டு கலரு. ஓப்பன் பண்ணுவோம். எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்களா. ஃபோன் கூட நம்ம இந்த மாதிரி பார்க்கல. செம்மையாக இருக்குதுல்ல. நம்முடைய ஐபேட் 4th ஜென்ரேஷன் ஏர் மாடலு, ரோஸ் கோல்டு. அன்பாக்சிங் வீடியோ மட்டும்தான். இனிமேல் வந்து ரிவ்யூலாம் வந்து இன்னும் ஒரு 10 நாள் கழிச்சு யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்கிறோம். ஸ்டூடெண்ட் ஆஃபரில் வாங்குங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஏர்பாட் வந்து அதில் வந்து இருக்கும். தனியாக வாங்கினீங்கன்னா ஒரு 15,000 உங்களுக்கு வந்து ஒரு 10,000 நீங்கள் வந்து வாங்கிட்டு ஒரு 10,000 கூட யாருக்காவது வெளியே கொடுத்துடலாம், வேண்டான்னா. இதில் இன்னொன்று என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம வாங்கும் போதே நம்ம பேர் எதாவது வேணால் அவங்க வந்து அதிலே பதிச்சு கொடுத்துருவாங்க. பாருங்கள், எப்போவுமே நம்ம ஐபேட் பேரில் பின்னால் இருக்குது. இதெல்லாம் அவங்க ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றாங்க. இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க எல்லோரும். அவங்கவுங்க ஐபேடுக்கு மேலே அவங்களுடைய நேமு, உங்களுக்கு பிடிச்ச சிம்பிள்லாம் கூட நம்ம இங்கே போட்டுக்கலாம். அதே மாதிரி தான் பென்சிலில் கூட நாங்கள் அப்படி தான் பண்ணியிருக்கோம். இப்போ எடுத்து வச்சுட்டு பென்சிலை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆஹா, அப்படியே வந்துடும் அழகாக. இதில் என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். இது சுருமேனல் இருக்கு, அவ்வளோதான். பேப்பர்ஸு, நம்முடைய பென்சில். வாவ், சூப்பராக இருக்குல்ல. இதுலேயும் வந்து நேம் வந்து போட்டுக்கலாம். புக் பண்ணும் போதே உங்களுக்கு ஆன்லைன்லேயே அவங்களுக்கு அந்த ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஏர்பாட். இதுலேயும் ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு வந்து வழக்கமாக அவங்க கொடுக்குற பேப்பர் ஒர்க்கு தனியாக வச்சிடலாம். நம்முடைய ஏர்பாட் இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம நேம் வந்து
போட்டு வாங்கிக்கலாம். எல்லாம் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சவுண்டு உங்களுக்கு கேட்டுதா? பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இது பார்த்தீங்களா, என்னுடைய பேர். இது என்னுடைய ஏர்பாட். வாவ், இவ்வளோ குட்டியாக இருக்குல்ல. வயர்லெஸில். ஓகே, செம்ம க்யூட்டாக இருக்குது. ஆன் பண்ணோடனே அந்த க்ரீன் கலர் லைட்டு அப்படியே வச்சா மேக்னெட்டிக் மாதிரி அழகாக ஒட்டிக்குது. சூப்பர். 50% சார்ஜ் பண்ணுறாங்க. ஆன் பண்ணியாச்சு. இப்போ ஆமாம், சார்ஜெலாம் இருக்குது. நாங்கள் இனிமேல் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறோம். அவ்வளோதான் அன்பாக்சிங் வீடியோ. யூஸ் பண்ணிட்டு இப்படி வச்சுக்கலாம். மேக்னெட்டிக் இருக்கிறதுனால இவ்வளோதான் நம்ம வாங்கின ஐபேட் ஏர் 4 ஜென்ரேஷன் பென்சில் ஏர்பாட். இது பற்றின ரிவ்யூலாம் உங்களுக்கு ஒரு 10 days கழிச்சு வரும்.